ஹலோ அக்ஷிஃபேம், இன்றைக்கி அக்ஷோட லஞ்ச் பாக்ஸ்க்கு என்ன பேக் பண்ணேன்னு பார்க்கலாம். ஒயிட் ரைஸ் வச்சுட்டு பட்டாணி கிரேவி வச்சுருக்கேன், பாயில்டு எக், அதுக்கப்புறம் பட்டாணி, கொஞ்சம் பொட்டேட்டோஸ் வச்சு பேக் பண்ணியாச்சு. ஸ்நாக்குக்கு மிக்சரும் பிஸ்கெட்டும் வச்சு பேக் பண்ணியிருக்கேன். இன்றைக்கி லஞ்ச் பாக்ஸ் இது தான். உங்கள் வீட்டில் என்ன லஞ்ச் பாக்ஸ் பேக் பண்ணிங்கன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். மார்னிங்க்கு இட்லியும் அதுக்கப்புறம் இந்த பட்டாணி கிரேவி வச்சு பாப்பாவுக்கு நல்லாவே ஊட்டி விட்டாச்சு. எங்கள் வீட்டு இளவரசி இனிதே சாப்பிட்டு முடிச்சுட்டு அப்படியே பார்த்திங்கன்னா கார்டனுக்கு வந்துட்டாங்க. அங்கே ரோஸ்லாம் பூத்து இருந்துச்சு. அந்த ரோஸை இன்றைக்கி பறித்து நான் தான் தலையில் வச்சுட்டு போவேன், உனக்கெல்லாம் கொடுக்க மாட்டேன்னு சொல்லி என்ன கொஞ்சம் வெறுப்பேற்றிட்டு அப்படியே அழகு பிள்ளையா அந்த ரோஸை தலையில் வச்சுட்டு நின்னா பார்க்குறதுக்கே ரொம்பவே அழகாக இருந்துச்சு. இப்படி தான் அடிக்கடி என்னை வெறுப்பேற்றிட்டு இருப்பாள். ஏன்னா இது டேட் லிட்டில் பிரின்சஸில், அதனால் என்னத்தான் வெறுப்பேற்றும். அப்படியே வீட்டுக்குள்ளே போய் ஐயாவுக்கு அப்பத்தாக்குன்னு இருக்கிற எல்லாருக்கும் ஒரு பாயை சொல்லிவிட்டு மேடம் பைக்கில் ஏறிட்டு கிளம்பிட்டாங்க. இப்போவும் எங்கள் அப்பா கூட தான் போவேன், உன் பின்னாடி உட்கார மாட்டேன்ட்டு முன்னாடி உட்காந்துட்டு கண்ணாடியில் நல்லா வேடிக்கை பார்த்துட்டு அந்த பூவை ரசித்து பார்த்துக்கிட்டே கிளாஸ்க்கு வந்துட்டாங்க. இந்த மாதிரி உங்கள் வீட்டில் யார் யாரெல்லாம் டேட் லிட்டில் பிரின்சஸ் இருக்காங்கன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.